මෙන්න මේ වගේ එක්සැම්පල් එකකින් මට කියන්න පුළුවන් අපි හරියට පොඩි බීජයක් අරගෙන ඊට පස්සේ ඒ බීජය අපි පැල කරනවා. ඒකෙන් චූටි පැලයක් එනවා. ඊට පස්සේ ඒ චූටි පැලය ලොකු ගහක් වෙනවා. ඊට පස්සේ ඒ ගහේ මල් ඇවිල්ලා අපිට ලොකු ඵලදාවක් ලැබෙනවා. අන්න ඒ වගේ හැඟීමක් තමයි අද මට දැනෙන්නේ. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நான் இன்றைக்கு வந்திருக்க எதுக்குன்னு கேட்டால் உங்களுக்கான ஒரு கொடிநீர் இதை கொடுக்கறதுக்காக நான் முதல்ல சொல்கிற விரும்புகிறேன் என்னென்னு கேட்டால் ஒரு சில விஷயங்கள். ஒரு விதையை விதைச்சா அந்த விதை வந்து கண்டாகி மரமாகி அதில் விதை பழமாகி அது வந்து எல்லாருக்கும் இன்றைக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு உணர்வை தான் நான் உணர்ந்துருக்கிறேன். මම කුඩා කාලේ ඉඳලම දැඩි උමනාවකින් කැමැත්තකින් අනිත් අයට උපකාර කරන්න පුරුදු වෙලා හිටිය කෙනෙක්. යම් කෙනෙක්ගේ අවශ්‍යතාවයක් තිබුණොත් ඒක මම දැක්කොත් ඒ ගැන හොයලා බලලා මට කරන්න පුළුවන් උපරිම දේ ඒ අය වෙනුවෙන් කරන්න මම කවදාවත් හෙසිටේට් වෙලා නැහැ. நான் வந்து சின்னதுலேருந்தே பழக்கமானது தான் யாருக்கும் எனக்கு கிடைக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணுன்றது தான் என் குறிக்கோள். இப்பையும் சின்னதுலேருந்து வந்த மாதிரி இப்பையும் எனக்கு அதே தான். அதை தான் நான் உங்களுக்கு செஞ்சுருக்கிறேன். මම වෘත්තියෙන් වෛද්‍යවරයෙක් වශයෙන් සේවය කරන අතර මා වෙත පැමිණෙන රෝගීන් හට ඊටාම දැඩි සැලකිල්ලකින් කරුණාවකින් මම ප්‍රතිකාර කරනවා. ඒකට හේතුව තමයි මම වෛද්‍ය වෘත්තියෙන් උපයා ගන්න මුදල් වලින් තමයි මම අනිත් අයට උපකාර කරන්නේ. ශ්‍රී ලංකා යුද හමුදාවේ උදව් ඇතුව 2012 වර්ෂයේ සිට මම රට පුරාම බොහෝ දුෂ්කරතා ඇති ප්‍රදේශවල වාසය කරන අපේ රටේ අවශ්‍යතා ඇති දිනිදු පවුල් සඳහා ඔවුන්ගේ ඒ අවශ්‍යතාවයන් සපුරා දී තිබෙනවා. நான் வந்து உறுதியில் வந்து எனக்கு நான் டாக்டராக இருந்தாலும் என்கிட்ட வர நோயாளிகளுக்கு வந்து அழகாக அவங்களுக்கு ரொம்ப கவனமாக பார்த்து அவங்களுக்கு வைத்தியம் செய்கிறது தான் இந்த தொழில். அப்படி இருந்தாலும் 2012 இந்த இராணுவத்தோடு சேர்ந்து ஏழாமல் இருக்கிற கஷ்டமான குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு உதவி செய்கிறது தான் என் நோக்கம். அதான் செஞ்சுட்டு வரேன். இப்போ මම උපතින් කතෝලික පෘතුගීසි සම්භාවයක් තියෙන කෙනෙක්. දෙවියන් වහන්සේ මට ජීවිතයේ සැප සම්පත් හැම දෙයක්ම මට දීලා තියෙනවා. මම ජීවත් වෙන්නේ කිසිම අඩුපාඩුවක් නැතුව. නමුත් දෙවියන් වහන්සේගේ ඒ දේවල් උන්වහන්සේ මට දුන්නේ මට තනියම භුක්ති විඳින්න නෙමෙයි. ඒ දේවල් මට වැඩිපුර ලබලා දීලා තියෙන්නේ අන් අය එක්ක ඒවා බෙදා හදා ගන්නයි. ඇත්තටම බැලුවොත් මම දෙවියන් වහන්සේගේ මැදිහත් කරුවෙක් විතරයි. நான் வந்து பிறப்பில் வந்து கிறிஸ்தவ மனதாக இருந்தாலும் கூட எனக்கு கிடைக்கிறத வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணுன்றது தான் என் குறிக்கோள். எப்போவும் இப்போ இல்லை எப்போவுமே அதே தான் என் குறிக்கோள். ஒரு கையில் வாங்கினா இன்னொரு கையில் வந்து எனக்கு வச்சுக்கிறது பழக்கம் இல்லை. ஒரு கையில் வாங்கினா அதை மற்றவங்களுக்கு கொடுத்து பழக்கம் தான் எனக்கு இருக்குது. அதை தான் செஞ்சுட்டு வரேன். දෙවියන් වහන්සේ මට දකුණු අතින් දෙන දේ මම වම් අතින් අනිත් අයට ඊටාම සතුටින් බෙදලා දෙනවා. ඒ කටයුතු සිදු කරන්නට මට ශ්‍රී ලංකා යුද හමුදාවෙන් ලබා දෙන සහාය කියා නිම කරන හැකි. මම අද දින අවස්ථාවක් කරගන්නවා අපගේ විරෝධාර ශ්‍රී ලංකා යුද හමුදාවට මාගේ හදපතුලින්ම නැගෙන ගෞරවය පුද කිරීමට. நான் இன்றைக்கி வந்து இந்த ப்ரோக்ராம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்த இராணுவத்துக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். ඒ වගේම මගේ තවත් ලොකු සිහිනයක් තිබුණා. ඒ තමයි අපේ රටේ දුෂ්කර ප්‍රදේශයකට පානීය ජලය පහසුකම් ලබා දීම. අද මට ඔබට ඊටාම සතුටුදායක දිනයක්. මගේ සිහිනේ අද යථාර්ථයක් බවට පත් වෙලා තියෙනවා. මිනිසුන්ගේ මූලික අවශ්‍යතා තුනෙන් එකක් තමයි පානීය ජලය සපුරා ගැනීම. මේ ප්‍රදේශයේ පිරිසිදු ජලය හිඟකමින් මේ දක්වා දුෂ්කරතාවලට මුහුණ දුන්න පවුල් ගණනාවකට සහ මේ පාසලේ ඉගෙනුම ලබන දරුවන්ට මෙම ජල ව්‍යාපෘතිය නිසා අතිවිශාල සහනයක් ලැබෙනවා නොඅනුමානයි. எனக்கு முன்னே இருந்தே தெரியும் இந்த மன்னார் மாவட்ட பொறுத்த மட்டில் சுத்தமான குடிநீர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை நான் தேர்ந்தெடுத்தால் இந்த பகுதி வந்து ஒரு சிறிய பகுதியாக இருந்தாலும் ரொம்ப கஷ்டத்தில் வெயில் காலத்துலேயும் ரொம்ப கஷ்டம், மழையிலையும் கஷ்டம், தண்ணி குடிக்கிறது இல்லாமல் இருக்கின்ற இடத்துல நான் தேர்ந்தெடுத்து இந்த பகுதியை சொல்லி இராணுவத்தோடு சேர்ந்து இந்த ப்ரோக்ராமில் செஞ்சுருக்கிறேன். அதுக்கு உங்களை ஒத்துழைப்பு கிடைச்சது ரொம்ப நன்றி. වියලි රතු මහ පොළව
එක වැස්සකින් සිසිල් වෙන්නාසේ ඔබලාගේ ජීවිතවලට මහා අස්වැසිල්ලක් සැනසීමක් වේවීමේ ජල ව්‍යාපෘතිය අනිවාර්යයෙන්ම. අද දින මට මෙතරම් විශාල සතුටක් දැනෙනවා නම් මේ දේන් ප්‍රතිඵල අත්විඳින්නට ලැබෙන ඔබලාට කොපමණ සතුටක් ඇතිද කියලා මට හිතෙනවා. மலையிலேருந்து வர தண்ணி வந்து மக்களுக்கு தேவையில்லாமல் கடலை சென்று விட மாட்டேன்ற ஒரு இதில் தான் நான் சொல்கிறேன் இன்றைக்கி. இந்த தேவை உங்களுக்கு எப்பயுமே இருக்கும்னு நான் தெளிவுபடுகிறேன். ඉතින් අපි හැමෝටම මේ අගනා සතුටුදායක මොහොත උදා කරන්නට දායක වූ අය ගොඩාක් ඉනවා. විශේෂයෙන්ම මම ඊටාම ගෞරවපූර්වකව ස්තුතිවන්ත වෙනවා මේ අවස්ථාව මට ලබා දුන්න ජෙනරාල් චන්ද්‍ර අබේකෝඩ් මහතාට. එතුමා මන්නාරම් ප්‍රදේශයේ රාජකාරී කටයුතු බාරගත් දිනේම මට කෝල් කරලා කිව්වා ඩොක්ටර් මම දැන් ඉන්නේ මැනාවල. මෙහි ගොඩාක් කමියුනිටි රික්වයර්මන්ට්ස් තියෙනවා කියලා. අපි මෙහි ඉන්න දමිළ ජනතාවට උදව් කරන්න පුළුවන් නම් ලොකු දෙයක් කියලා එතුමා මට කිව්වා. நான் வந்து ஜெனரல் சந்திர அபேகோன் அவருக்கு நான் பேசினேன். எனக்கு முன்னுக்கு தெரியும். அவர் மன்னார் வந்ததுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணி சொன்னார், நான் மன்னாரில் தான் இருக்கிறேன். இந்த மன்னாரில் வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்கள் இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, பாடசாலைகள் இருக்குது. அதுக்கு உண்மையிலேயே நீங்கள் வந்து உதவி செய்யணும்னு சொன்னார். அதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அவரோட தான் நாங்கள் சேர்ந்து இந்த ப்ரோக்ராமை செஞ்சோம். මට ලොකු සතුටක් දැනුණා. මොකද මම අවුරුදු ගණනාවක්ම ඉන්දියාවේ ජීවත් වුණා. මගේ වෛද්‍ය උපාධිය මම ලබා ගැනීම සඳහා තමයි මට ඉන්දියාවේ අවුරුදු ගණනාවක් ඉන්න සිද්ධ වුණේ. ඒ අතර කාලයේදී දමිළ ජනතාව එක්ක මගේ ලොකු බැඳීමක් මිතුරුකමක් තිබුණා. දෙමළ සිංහල කියලා මගේ කිසිම බැඳීමක් නැහැ. ඒ නිසා ජෙනරල් අබේකෝන්ගේ අදහසට මම ඊටාම කැමති වුණා. එතුමාගේ යෝජනාවකට අනුව තමයි මේ ජල ව්‍යාපෘතිය කරන්න මම බාරගත්තේ. நான் வந்து இந்தியாவில் தான் படித்தது. படிக்கும்போது தமிழ் மக்களோட தான் நான் எல்லாம் சேர்ந்தேன். எனக்கு வந்து தமிழ் சிங்களம் அப்படின்ற ஒரு வேறுபாடு இல்லை. எனக்கு ஜெனரல் அபேகோன் சொன்ன அந்த வார்த்தைக்காக, அந்த ஒரு சொல்லுக்காக நான் உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். ඉතින් මම ඒ තීරණය ගත් මොහොතේ ඉඳලා ඒ සඳහා අවශ්‍ය සියලු කටයුතු සූදානම් කරන්න බොහෝ කැපකිරීමක් කර ලුතෙනන්ට් කර්නල් ධම්මික වීරසිංහ මහතාට මගේ විශේෂ ස්තුතිය පුද කරමි. I highly appreciate all what he did to make this event successful. He did everything on time perfectly, and also my special thanks goes to Brigade Commander Brigadier Rasika Gunasena. இந்த வேலையில் நாங்கள் சொன்ன வேலையை வந்து எங்களுக்கு உண்மையிலே நான் வந்து பார்க்கல. ஆனால் இங்கே வந்து செஞ்சதை வந்து இராணுவத்தோடு சேர்ந்து கர்னல் தம்மிக்க வீரசிங் அவர் தான் இந்த ப்ரோக்ராமை செஞ்சு எல்லாம் முடிச்சதுக்கும் எனக்கு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தா நான் நினச்சதை விட ரொம்ப கிராண்டாக இருக்குது. அதுக்கு நான் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். ඒ වගේම මෙම ජල ව්‍යාපෘතිය සති 3ක් වැනි කෙටි කාලයකින් සියලු වැඩ නිම කරන්නට සහාය ලබා දුන් අනිකුත් සියලුම හමුදා නිලධාරීන් සහ සිසු නිලයන්හි ශ්‍රමදායකත්වය ලබා දුන් සියලු දෙනාටම මගේ හදපිරි ගෞරව ස්තුතිය පුද කරමි. ස්තුති. thank you. நன்றி. வணக்கம். இதற்கான 3 கிழமைக்குள்ளே இதில் செஞ்சு முடித்து எங்களுக்கு இந்த மாதிரி இன்றைக்கி ப்ரோக்ராமை செய்ய பண்ணதுக்கு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.